ஹாய் வீவர்ஸ், வெல்கம் டு மஹி கிச்சன் தமிழ். நாம் இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னா சிக்கன் கிரேவி தாங்க ரெடி பண்ண போகிறோம். இந்த கிரேவி பார்த்திங்கன்னா சப்பாத்தி, இட்லி, தோசை இதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க ப்ரிப்பேர் பண்ணது எப்படி நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க தான் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. சிக்கன் கிரேவி ரெடி பண்ணது கடாய் அடுப்பில் எடுத்து வச்சுருக்குங்க. தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்குங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் பட்டை கொஞ்சம், பச்சை மிளகாய் 1, அது கூடவே கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்து நல்லா வதக்கிக்குங்க. பச்சை மிளகாவும் கருவேப்பிலையும் வதங்கினோடனே நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயம் 1 சேர்த்து நல்லா வதக்கிக்கலாங்க. இப்போ வெங்காயம் வதங்கிறதுக்கு நம்ம உப்பு கொஞ்சம் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். அது கூடவே நம்ம 1/2 டேபிள் ஸ்பூன் மஞ்சள்தூள் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்குங்க. இப்போது வெங்காயம் வதங்கிடுச்சு. அது கூட 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்குங்க. இது நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு வதங்கட்டும். அது கூடவே நம்ம அரைக்க வேண்டிய பொருள் எல்லாம் அரைச்சி எடுத்துக்கலாம். சின்ன வெங்காயம் ஒரு 20 அரைச்சி பேஸ்ட் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்குங்க. நம்ம அடுத்ததாக மிக்சி ஜாரில் தக்காளி 2 சேர்த்துக்குங்க. அது கூடவே நம்ம வரமிளகாய் 4 உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி கூட்டியே குறைச்சி சேர்த்துக்குங்க. பட்டை கிராம்பு சிறிதளவு, சோம்பு சிறிதளவு, இதையும் நல்லா அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்ததாக நம்ம தேங்காவை அரைச்சிக்கலாம். தேங்காவோட அளவு பார்த்திங்கன்னா ஒரு 5 டேபிள் ஸ்பூன் வரும். இதை நம்ம அப்படியே சேர்க்கறதில்ல, அரைச்சி பாலாக தான் சேர்க்க போகிறோம். நீங்கள் தேவைப்பட்ட கையில் கூட புழிஞ்சி சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், தேங்காய் அரைச்சாச்சுங்க. இந்த மாதிரி ஒரு ஃபில்ட்ரு வச்சு வடிகட்டி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், தேங்காய் பால் ரெடி ஆகிடுச்சு. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனைலாம் போயிடுச்சு. நம்ம இப்போ அரைச்சி வச்சுருக்க சின்ன வெங்காயத்தை இது கூட சேர்த்து நல்லா வதக்கி விட்டுங்க. இந்த வெங்காயமும் நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கணும். வெங்காயத்தோட கலரே சேஞ்ச் ஆகணும், அந்த லெவலுக்கு நம்ம நல்லா வதக்கிக்கணும். இப்போ பாருங்கள், வெங்காயத்தோட கலரே மாறிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்க தக்காளி பேஸ்ட்டையும் இது கூட சேர்த்து நல்லா வதக்கிக்குங்க. வெங்காயமும் தக்காளியும் நல்லா வதங்கி பச்சை வாசனைலாம் போயிடுச்சுங்க. இப்போ நம்ம 1 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதுவும் நல்லா அந்த மசாலா கூட நல்லா கிளறி விட்டுக்குங்க. இப்போ மசாலா நல்லா கொதிச்சிடுச்சுங்க. நம்ம சிக்கன் சேர்த்துக்கலாம். சிக்கன் பார்த்திங்கன்னா நல்லா போன் உள்ள சிக்கனாக எடுத்து போட்டிங்கன்னா கிரேவிக்கு சூப்பராக இருக்கும். சிக்கன் எல்லாம் சேர்த்தாச்சுங்க. இப்போ இந்த சிக்கனை இந்த மசாலா கூட நல்லா கிளறி விட்டுக்குங்க. மசாலா கூட சிக்கனை வதக்கினதுக்கு அப்புறம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கிளறி விட்டுடுங்க. கிளறி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சுடுங்க. ஒரு 10 நிமிஷம் நல்லா குக் ஆகட்டும். அதுக்கப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பாருங்கள். இப்போ சிக்கன் ஒரு 1/2 பாயில் ஆயிடுச்சு. இப்போ நம்ம சிக்கன் கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு கொஞ்சம் சேர்த்துக்குங்க. ஃபைனலாக நம்ம தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். தேங்காய் பால் சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு 15 நிமிஷம் நல்லா குக் ஆகட்டும். தேங்காய் பால் இந்த மாதிரி சேர்த்திங்கன்னா கிரேவி நல்லா திக்காகவும் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ பாருங்கள், எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு கிரேவி ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதான், கொத்தமல்லி தழை தூவி அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இந்த கிரேவி பார்த்திங்கன்னா சிம்பிளாகவும் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.